போட்டால் ஃபிட்டிங் பண்ணியாச்சு. இது பழைய பல்ப் வந்து நான் பாக்ஸ்குள்ளே சேஃப்டியாக எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து வாரண்ட்டி எதுவும் க்ளைம் பண்ண முடியுமான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு. ஆனால் டைம் முடிஞ்சிருச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஏவிஎஸ் ஆட்டோமொபைல் சேனல். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பல்ப், அதாவது எல்இடி பல்ப்பு பார்த்தீங்கன்னா ஓல்ட்ஸ் டைப்பில் வரும் உங்களுக்கு. அந்த பல்ப் வந்து பீஸாக போனது. அது நம்ம எப்படி வந்து சால்வ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, வாட்ஸ்அப் குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுமா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எரியாத பல்பை எப்படி எரிய வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். அது பல்ப் வந்து எரியாதனால நம்ம கீழே போட்டுருவோம். சின்ன மைனர் கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. சின்ன கண்டென்சர் என்னமோ உள்ளே போயிருக்கும். அது வாங்க, அது பிரித்து உள்ளே என்ன தான் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ப்ளஸ் அது எப்படி சரி பண்ணலான்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மெக்கானிக்கல் ரிலேட்டடாக, ஆட்டோமொபைல்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இது வந்து உங்களுக்கு வந்து இப்போ வர லேட்டஸ்ட் மாடல் பல்ப்பு. அதாவது பாத்ரூம், கிச்சனு, சாமி ரூமு பார்த்தீங்கன்னா இது வந்து புது பல்ப் வாங்கி போட்டால் ஃபிட்டிங் பண்ணியாச்சு. இது பழைய பல்ப் வந்து நான் பாக்ஸ்குள்ளே சேஃப்டியாக எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து வாரண்ட்டி எதுவும் க்ளைம் பண்ண முடியுமான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு. ஆனால் டைம் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து உள்ள அப்படி எல்இடி பல்ப்பு, கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் வரும். அதுமாதிரி வெளிச்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வாட்ஸில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. 5 வாட்ஸு, 9 வாட்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு தேவையானதில் கிடைக்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் டைப் உங்களுக்கு. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃபிட் பண்ணுறது. பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே இப்படி இப்படி ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி அழுத்திட்டு மேலே வந்து ஹோல்ஸ் இருக்கும். பார்த்தீங்களா, நம்ம ஃபேனுக்கெல்லாம் ஹோல்ஸ் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, மேலே சென்ட்ரிங்கில், அந்த மாதிரி சீலிங்கில் இருக்கும். இப்படி விரித்து உள்ளே வந்து ப்ரெஸ் பண்ணுற மூலிமா வந்து உள்ளே லாக் ஆகிக்கிறோம். இது எப்பயும் போல் வயரிங் கனெக்ஷன் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்துக்கணும். இப்போ இந்த பல்ப் வந்து பிரித்து உள்ளே வந்து என்னென்ன பார்ட்ஸு காம்பனண்ட் வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. அது மேஜராக வந்து இந்த மாதிரி பல்பில் வந்து எது வந்து ஷார்ட்டேஜ் ஆகும் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வாங்க அதை பிரிப்போம். இப்போ இந்த பல்ப் வந்து எப்படி வந்து ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல வந்து காடி மாரி கொடுத்துருப்பாங்க. இது ப்ரெஸ் பண்ணி வந்து வெளியே அமுக்கிற மூலிமா வந்து உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இந்த இடத்துல ஹோல்ஸில் வந்து இப்படி ஸ்பேனை உள்ளே விட்டு இப்படி திருப்பி உள்ளே விட்டு எடுக்கிற மூலிமா 3 சைடு இருக்கும். 3 சைடுமே நீங்கள் அதேமாதிரி பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளாஷ் தனியாக, இதுதான் சிம்பிள் ஒரு. இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடலில் பூராமே இந்த மாதிரி தான் வருது உங்களுக்கு பல்பு பூராமே. இது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம பிரித்ததில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக போர்டு வந்து கருப்பாயிருச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பல்ப் ஒன்று வந்து வீடியோ கிளாரிட்டி தெரியுதான்னு தெரியல, இருந்தாலும் காமிக்கிறேன். பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்ப் வந்து எரிஞ்சிருச்சு உங்களுக்கு, ஃபுல்லாக வந்து கருகிருச்சு. பின்னாடி வந்து இது வந்து கெப்பாசிட்டர் உள்ளே வந்து உங்களுக்கு சுருளாக பேப்பர் மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக வந்து வெடித்து பூரா கருகி போர்டே ஃபுல்லாக வந்து பிளாக் கலரில் மாறிடுச்சு உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுதான் கம்ப்ளைண்ட் உங்களுக்கு. இந்த இதில் இதே மாதிரி நீங்கள் வந்து இதில் நம்பர் போட்டிருப்பாங்க, -40+1 05 டிகிரி செல்சியஸ், அதாவது 100 வோல்ட்டு. இந்த 100 வோல்ட்டு 47 சொல்லி ஒரு நம்பர் எழுதியிருக்கும் இந்த இடத்துல. இதே நம்பரில் நீங்கள் வந்து இது நீங்கள் சாம்பிள் பீஸ் கொண்டு போய் எலக்ட்ரானிக்ஸ்களில் போய் நீங்கள் கொடுத்து இதேமாதிரி கேட்டிங்கன்னா ஒரு 5 பீஸ் கேட்டிங்கன்னா ஒரு 20 ரூபா 25 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். இதை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டு
இந்த 2 இடத்துல வந்து சால்ட்ரிங் பண்ணியிருப்பாங்க பேக் சைடு. இந்த 2 சால்ட்ரிங்கை நீங்கள் வந்து ஹீட் பண்ணி மெல்ட் பண்ணுற மூலிமா இந்த பின்னாடி இருக்கிறத இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு நம்ம புதுசு ஒன்று வாங்கிட்டு வந்திருப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து சால்ட்ரிங் பேஸ்ட் வந்து இந்த 2 இடத்துல வச்சு நம்ம பின்னாடி ஹோல்ஸ் இருக்கும், அந்த 2 ஹோல்ஸ் இருக்கும், அதில் வந்து நம்ம வந்து இந்த கண்டென்சரை வந்து மேலே வந்து வச்சு சால்ட்ரிங் பண்ணுற மூலிமா வந்து பார்த்திங்கன்னா வந்து சால்ட்ரிங் பண்ணி ஈஸியாக வந்து நம்ம முடிச்சிடலாம். சால்ட்ரிங் பண்ணிவிட்டு டெஸ்டிங் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து இந்த பல்ப் வந்து எரியும். சப்போஸ் அப்படி எரியலைன்னு பட்சத்தில் பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு லைனுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த இடத்துல லைனு ப்ளஸ் வந்து நியூட்ரல்னு சொல்லி 2 லைன் வந்து வந்திருக்கும் உங்களுக்கு. அதுவே வந்து R1 R2 இந்த மாதிரி வந்து, அதாவது ரைட் சைடு 1 ரைட் சைடு 2 சொல்லி வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல்பில் பார்த்தீங்கன்னா எல்இடி வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டே ஆகாது. சப்போஸ் உங்களுக்கு எந்த எல்இடி பல்ப்பு வந்து கறி இருக்குது, இப்போ இந்த இடத்துல இந்த எல்இடி பல்ப் வந்து ஓவர் ஹீட் ஆகி வந்து பிளாக் கலரில் மாறிடுச்சு, அதாவது எரிஞ்சிருச்சு. இந்த பல்ப் வந்து நம்ம வந்து இந்த பல்ப்பு மூலிமா வந்து நம்ம இந்த பல்பும் எரியாமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பல்புக்கு பேக் சைடு வந்து இதில் வந்து மோல்டிங் டைப் இந்த பல்பு மட்டும் நீங்கள் வந்து எடுத்துடலாம். இப்படி நீங்கள் இந்த டெஸ்ட்டை வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த பல்ப் வந்து வந்துடும், உங்களுக்கு தனியாகவே வந்துடும். இந்த பல்ப்பு எடுத்துகிட்டு நீங்கள் இந்த கண்டென்சர் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி நீங்கள் மாட்டி பாருங்கள். மாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 80% வந்து எல்லா பல்புமே உங்களுக்கு வந்து சப்போஸ் எரிய ஆரம்பிச்சிடும். பெரும்பாலும் இந்த மாதிரி பல்பில் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் தான் வருது, அடிக்கடி வருது. இது வந்து ஓவர் ஹீட் ஆகி உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப நேரம் பல்ப் எரிஞ்சிக்கிட்டு இருந்தாலுமே இந்த மாதிரி ஓவர் ஹீட் ஆச்சுன்னா டக்குன்னு இது வந்து ஓவர் ஹீட் ஆகி வெடிச்சிருது. அதனால் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருது. இது நீங்கள் வந்து வேஸ்ட்டாக நீங்கள் கீழே போடுறது மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு 150-160 ரூபா வரும் புதுசு வாங்கினீங்கன்னா. அது உங்களுக்கு வந்து இது வேஸ்ட்டாக தான் போகும். இதே பல்ப் நம்ம எரிய வைக்கணும்னா வெறும் 10 ரூபா செலவு இருந்தால் போதும். இந்த கண்டென்சர் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து சால்ட்ரிங் பண்ணி வைக்கிற மூலிமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து எரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வேறு கண்டென்ட்டோடு உங்களை வந்து நான் பார்க்குறேன்.